Hey guys, welcome to Blue Boy Vlogs and I am Blue Boy. So channel first time here I talk about travel, food and automotive content, and this video is gonna be a travel video and a ride video and a lot about motorcycles and riding, off-roading, river crossing. Yes, you guessed it right. We are doing the Ladakh ride. Ladakh ride start we are gonna fly down to Leh directly. Angandu we are gonna do it. Adala video poga explain pandren. So time aachu, luggage is all packed and ready. So we are set to ride now. So time ஆயிடுச்சு. as usual லேட்டாக போக முடியாது பிகாஸ் ஃப்ளைட் நமக்காக வெயிட் பண்ணாது. ஸோ நான் ஏர்போர்ட்டுக்கு போகிறேன், அதுக்கு நீங்கள் போயிட்டு பாருங்கள். ஒரு வழியாக செக்இனை முடிச்சிட்டோம். செக்இன் வச்சு செஞ்சுட்டாங்க. நம்ம ஆப்வியஸ்லி நிறைய எலக்ட்ரானிக்ஸ் கேரி பண்ணுறதுனால 2 ரவுண்ட் சுற்ற விட்டாங்க. சின்ன விஷயம். அப்புறம் ஹெல்மெட்டில் இருக்க அந்த செனாவோட அலன் கீ அதெல்லாம் இருந்துச்சு, மாட்டிக்கிச்சு. பரவாயில்ல, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி வந்துட்டோம். ஸோ நாட் ப்ராப்ளம். இப்போ போய் பூவா சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு எனர்ஜி ஏற்றிட்டு we will see the airport. ஓகே, சோறு தேடி அழிஞ்சிக்கிட்டு இருக்கோம். கேட் 13 போர்டிங்காக கீழே இருக்குது, ஃபுட் கோர்ட் மேலே இருக்குது. ஸோ வெயிட் எல்லாத்தையும் தூக்கிட்டு நடந்து கொண்டு இருக்கிறோம். சரி, பார்க்கலாம். ரைட் ஆன் டைம், ஆல் இஸ் வெல். எல்லாம் ஒழுங்காக போகுது. ஸோ இதுவே நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக ரைடை பண்ணிட்டு வரணும். இப்போது நம்ம KFCயை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். டின்னர் சாப்பிட. பின்னாடி வேறு கேரக்டர்ஸ் தான் நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்க. எல்லாம் சீரியஸாக பேசிட்டு வந்துடுது. ஓகே, ஸோ பீட்சா ஹட்டில் தான் டின்னர் சாப்பிட்றோம் இன்றைக்கி. பீட்சா ஆர்டர் பண்ண வச்சு வாட்டர் பாட்டில் எவ்வளோன்னு கேட்டேன். வாட்டர் பாட்டில் 100 ரூபான்னு சொன்னாங்க. சரி, கோக் எவ்வளோன்னு கேட்டேன். கோக் வந்து 99. கடைசியில் நம்ம முன்னோர்கள் சொல்கிற மாதிரி தண்ணியை வந்து காசு கொடுத்து வாங்குறது வந்து ரொம்ப மோசமான விஷயம். பட் ஒரு நல்ல டிப்ஸ் சொன்னாங்க. நம்ம வந்து செக்இன் பண்ணும்போது வந்து மோஸ்ட் ஆஃப் டைம் ஃப்ரிஸ்க் பண்ணும்போது வந்து வாட்டர் பாட்டில்ஸ் வாங்கிடுவாங்க. நம்ம எம்டி பாட்டில்ஸ் எடுத்துகிட்டு வந்தால் உள்ள வாட்டர் பாட்டில் ரீஃபில் பண்ணிக்காமல், ஏன்னா ஆர்ஓ இருக்கான். இவ்வளோ நாளும் அது பண்ணதில்லை. பட் இந்த இன்ஃபர்மேஷன் சொன்னது வந்து இந்த பீட்சா ஸ்டாஃப் சொன்னாங்க. இட்ஸ் அ வெரி குட் இன்ஃபர்மேஷன். ஸோ இது மாதிரி தண்ணி நம்ம காசு கொடுத்து வாங்கலாம், உள்ளே வந்து ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். பீட்சா ரெடியாக எடுத்தோம். வந்து எடுத்துக்கிறேன். ஒரு நிமிஷம். ஐ am take this piece, catch a piece. ஃப்ரைட் மோமோஸ் செம்மையாக இருக்குது. ஓகே, ஸோ வந்தோடனே ஃபஸ்ட்டு சம்பவம் ஆக்சுவலி வந்து நம்ம டேரெக்டாக லே ரீச் பண்ணி அங்கே ரைட் பண்ண போனோம். ஸோ டயமாக்ஸ் வந்து டேப்லெட் முன்னாடி 20 hours மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதனால் நமக்கு வந்து வாமிட்டிங், நாசியா, ஹெடேக் இந்த மாதிரி ஸ்டஃப்லாம் அவாய்ட் ஆகும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணேன்னாக்கா, லைக் நேற்று வந்து போய் ஃபார்மசியில் வந்து டயமாக்ஸ் கேட்குறது டாம்ஸ்டால்னு கேட்டேன். ஒரு பெரிய மாத்திரை கொடுத்தோம். பட் லக்லி எதுவும் பேக் ஃபயர் ஆகலை. பேசிக்காக கேஸ்ட்ரிக்காக தான் ஃபஸ்ட்டு. செகண்ட் திங் ஸ்டமக் அப்செட்டாக இருக்கா. ஸோ இப்போ தான் வந்து டயமாக்ஸ் ஃபஸ்ட் டேப்லெட் போட்டிருக்கேன். ஸோ ஆக்சுவலி 24 hours மாதிரி பண்ணோம். பட் வேறு ரெடி கிடையாது. ஸோ கொஞ்சம் மேனேஜ் பண்ணி கொண்டு போகணும். ஸோ ஓகே, வி ஹேட் அ டின்னர். இப்போ வந்து நம்ம ஃப்ளைட் ஏற போகிறோம். ஸோ வெயிட்டிங் ஃபார் இட். ஸோ சம்பவமே வேறு லெவலில் இருக்குது. பார்ப்போம். ஸோ ஃப்ளைட்டில் ஏற போகிறோம்.
ஆக்சுவலி பார்த்தா ஸ்மோக் கிடையாது, டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ்னால ஏர் கண்டிஷனர்னால லைட்டாக ஸ்மோக் எஃபெக்ட் வருது. Flight வந்து நமக்கு 4:40 தான். So just want to sit out, chill, have something to eat, அப்புறம் walk around and then catch the late flight. அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். So let's get it on. ஸோ டெல்லி ஏர்போர்ட்லேருந்து லீவிங் டு லே. இந்த இடத்துல ஆக்சுவலி நாங்கள் ஃப்ளைட் போல் போன ஒரு விஷயம் பார்த்தோம். நம்மளோட செஸ் ஒலிம்பியாடோட ஆட் வந்து இங்கே வந்து ஃப்ளைட்டில் இருக்குது. அகெயின் நம்ம ஃப்ளைட் சொல்ல முடியாது, எல்லா இடத்துக்கும் போகிறனால நம்ம சிஎமோட ஃபோட்டோ கூட மென்ஷன் ஆகிருக்கு. அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். செஸ் ஒலிம்பியாட் நம்மளுக்குன்னு சொல்ல முடியாது, நம்ம நடத்துது நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சிஎம் நடத்துகிற செஸ் ஒலிம்பியாடோட அட்வர்டைஸிங்லாம் இங்கே பண்ணிடுறாங்க. ஸோ அதை பார்த்தீங்க. ஸோ வியர் ஆஃப் டு லே. இந்த லே போய் பேசுவோம். பாலி மார்னிங் ஷாட் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ லே ஏர்போர்ட்டில் விட்டோம். லேல இறங்கிட்டோம். லே ஏர்போர்ட் காட்ட முடியல, சாரி, ஏன்னா டிஃபென்ஸ் ஏர்போர்ட். ஸோ சீக்ரெட்டாக தான் இருக்கணும். ஸோ ஃபோட்டோகிராஃபி ஸ்ட்ரிக்ட் நாட் அலவுட் தேர். ஸோ நம்மளும் அதை ரெஸ்பெக்ட் பண்ணி ஃபோட்டோ எடுக்கல, வீடியோ எடுக்கல. ஸோ இப்போ வந்து நம்ம ரூமுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம வண்டி ஆல்ரெடி கேப் அரேஞ்ச் பண்ணணும், கேப் வந்துருச்சு. ஸோ மீதி எல்லோரும் வந்து இன்னொரு வண்டியில் வந்துட்டுருக்காங்க. ஸோ லக்கேஜஸ் ஆர் லோடு. ஸோ ரூமுக்கு போவோம். இப்போ வந்து வெதர் வந்து 60°C. நைட்டு வந்து 6 டிகிரி போட்டிருக்காங்க. பாப்போம் எப்படி இருக்குங்க வெதர்.
ஓகே, ஸோ ஜிக்ஸிக்கில் தான் ஸ்டே பண்ணுறோம். ஸோ ரூம் பார்க்கலாம், வாங்க போகலாம். ஓகே, ஸோ என்ட்ரு போனோமே ரைட்டில் வந்து ஒரு சின்ன பாத்ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தட்ஸ் டபுள் காட் அண்ட் வி ஹவ் அ டிவி அண்ட் சின்ன கபர்ட் இருக்குது. நைஸ் கோசி பிளேஸ், நைஸ் வுடன் ஃப்ளோரிங். இங்கே பெஸ்ட் பார்ட் இந்த ரூமோடது பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்தே வந்து மொனாஸ்ட்ரி தெரியும். நான் உங்களை அப்படியே இந்த கர்டன்ஸ் தரத்தை காட்டுறேன். வெயில் கரெக்டாக அடிக்கிறது எதிர்க்கேன். ஸோ எப்படி தெரியுதுன்னு தெரியல. மிஸ்ஸி ஓகே, ஸோ இப்போ காட்டுறாங்க பாருங்கள். அந்த டாப்பில் தெரியறது தான் மொனாஸ்ட்ரி. ஸோ நம்ம இன்றைக்கி போல் தட் இஸ் த மொனாஸ்ட்ரி. ஸோ நம்ம இன்றைக்கி போக மாட்டோம். இன்றைக்கி வந்து we're going to take rest. ஏன்னா இப்போ ஏன் மெயினாக நான் சாப்பிட்டு தூங்க போகிறேன்னா, இப்போ அக்ளமடைஸ் ஆகிறது ரொம்ப முக்கியம். பிகாஸ் இப்போ வந்திருக்கோன்னா நமக்கு ஆக்சிஜன் வந்து இருக்க மாதிரி தெரியும், நமக்கு நார்மலாக இருக்க மாதிரி தெரியும். ஒரு 2-3 ஹவர்ஸில் நம்ம பாடி ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ நம்ம பல்ஸ் ஆக்சிமீட்டர் வச்சு நம்ம செக் பண்ணிக்கணும் எந்த லெவலில் நம்ம ஆக்சிஜன் இருக்குன்றது. அப்படி இல்லைனா கூட பரவாயில்ல, we can always take டேப்லெட்ஸ் எடுத்தாலும் கூட நம்ம வந்து பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து நம்ம ஸ்லோவாக பண்ணேன். டேப்லெட் எடுத்தால் நமக்கு தலைவலிக்கும். அது என்ன டேப்லெட்டுன்னு நான் லிங்க்கில் மென்ஷன் பண்ணுறேன். அது வந்து 3 times a day போடணும் கண்டினியூஸாக. ஒரு 6 to 7 days கோர்ஸ் மாதிரி ஃபாலோ பண்ணணும் த்ரூ அவுட் த ட்ரிப். அந்த டேப்லெட் போட்டாலே கொஞ்சம் தண்ணியும் நிறையா குடிக்கணும். பிகாஸ் யூ ஷுட் பி வெரி ஹைட்ரேட்டட். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது லைட்டாக வெயில் அடிக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு, பட் ஆக்சுவலி வெயில் சுல்லுன்னு அடிக்குது. ஸோ நீங்கள் டயமேக்ஸ் டேப்லெட் எடுக்கிறீங்கனாக்கா கண்டிப்பாக வந்து யூ ஷுட் ஸ்டே ஹைட்ரேட்டட். ப்ளஸ் ஓஆர்எஸ் ஏதாவது எலக்ட்ரோலைட்ஸ் இந்த மாதிரி ஸ்டஃப்பும் கூட எடுத்துக்கணும். ஸோ தட் உங்கள் பாடி எனர்ஜி லெவல்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஏன்னா நமக்கே தெரியாது, நம்ம வந்து டக்குன்னு படியேற முடியாது, ஃபாஸ்ட் வாக்ஸ் பண்ண முடியாது, வெயிட்ஸ்லாம் லிஃப்ட் பண்ணக்கூடாது. ஸோ கிராஜுவல் பேஸில் பண்ணணும். ஒரு 2 days ஆகும் பாடி அக்ளமடைஸ் ஆகிறதுக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணணும். கொஞ்சம் அந்த ஏஎம்எஸோட வந்து வராமல் தடுக்கலாம். ஸோ தட் வில் பி ஒன் ஆஃப் த மெயின் திங்ஸ். ஸோ இப்போ கீழே வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண போகிறாங்க. ஸோ நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு தென் வி கோனா ஸ்லீப் ஃபார் அ வைல். அதுக்கப்புறம் மேபி ஆஃப்டர்நூன் ஆர் ஈவினிங் லிட்டில் லேட் இந்த ஈவினிங் வில் கோ டு த மார்க்கெட். இங்கே இந்த லே மார்க்கெட் வந்து ரொம்ப பக்கத்தில் தான். ஸோ போயிட்டு அங்கே நம்ம ஆஸ் யூஷுவல் லடாக் ஃப்ளாகு, அதுக்கப்புறம் ஏதாவது குட்டி க்ளவுஸ், ஜாக்கெட்ஸ் இந்த மாதிரி ஸ்டஃப்லாம் பார்த்துட்டு ஏதாவது மெமரபிளியாஸ் எதாவது வாங்குறது தான் வாங்கிட்டு வரலாம். வாங்கிட்டு அகெயின் வில் கம் பேக் டு த ரூம் ஒன்லி டுடே. ஈவினிங் பைக்ஸ் வந்துடும் நமக்கு. ஸோ பைக்ஸ் எடுத்து ஒரு ரவுண்டு ஓட்டுவோம், பைக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு then in case of the bike requires something to be done, then we'll do that. Okay, so this is the end of episode 1. So episode 2 வந்து we are going to visit the Leh market. So அதை பார்க்கலாம். So it's your blue boy signing off. Until then, stay safe. Bye.